மஞ்சள் மாநகரமான நம்மளோட ஈரோட்டில் வெள்ளாளர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி மற்றும் விஇடி இன்ஸ்டியூட் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் சேர்ந்து நடத்திய மஞ்சள் 25 ஃபெஸ்ட் ஆஃப் ஜாய் ப்ரோக்ராமுக்கு நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரோக்ராமில் வெள்ளாளர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சுமார் 20,000 பேருக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ப்ரோக்ராமில் மஞ்சள் மாநகரின் மைந்தன் ஈரோடு மகேஷ் வந்து செம்மையான மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அதோட விஜய் டிவி புகழ் பிரியங்கா தேஷ்பாண்டே வந்து செம்மையாக ஸ்டூடெண்ட்ஸோட ஃபன்னாக இந்த ப்ரோக்ராம் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பிளேபேக் சிங்கரான கார்த்திக் சாரோட லைவ் கான்சர்ட் செம்ம வைபாக கொண்டு போனாருங்க. பாட்டெல்லாம் செம்ம மாசம் இருந்ததுங்க. குவாலிட்டியான எஜுகேஷனோட சேர்த்து என்டர்டைன்மெண்ட்டும் வழங்குற இந்த காலேஜுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராமை செம்மையாக வைப் பண்ணிட்டு வந்தேங்க.